இன்றே டவுன்லோட் செய்து உங்கள் ஃபேவரட் ஷோக்களை என்ஜாய் பண்ணுங்க. கடவுளே, இந்த குடும்ப விளக்க நான் ஏத்திருக்கவே கூடாது. இந்த வீடு, இந்த விளக்கு, அவரு எல்லாமே திவ்யாக்காக்கு மட்டும்தான் சொந்தம். அதான் உண்மை. திவ்யாக்கா தான் விளக்கை ஏத்திருக்கணும். என் அவசரத்தால அது நடக்க முடியாம போனதுக்கு நானே காரணமாயிட்டேன். என்னால இந்த வீட்டோட சந்தோஷம் காணாம போயிடக்கூடாது. என்னைக்கும் அதுக்கு காரணமா நான் இருக்க மாட்டேன். இந்த வீட்டுல அம்பிகா அம்மா, தாத்தா, காவேரி அக்கா, அவருன்னு அத்தனை பேரும் ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. இவங்க எல்லாரும் எப்பவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். நான் போறேன்மா, நான் போறேன்க்கா. இனிமே நான் இந்த வீட்டுல இருந்தா அது இங்க இருக்கிறவங்களோட சந்தோஷம், நிம்மதி எல்லாத்தையும் அழிச்சிரும்.